Hi guys, welcome to TFS channel. வரவேற்கிறேன். இந்திய தலைப்பு 7-in-1 3 in third project என்னன்னா ரெயின் வாட்டர் டிடெக்டர். இந்த டிடெக்டர் என்ன பண்ணுனா மழை பெய்யும் போது வந்து இந்த அலாரம் வந்து சென்சார் வந்து அடிக்கும். இது வந்து ஒரு இன்டிமேஷன் வந்து ஒரு இந்த மாதிரி அலாரம் வந்து அலாரம் வந்து செட் பண்ணியிருக்காங்க. இப்போது துணி காய போட்டிருக்கீங்க, ஏதோ காய் போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் இல்லை ஃபேக்ட்ரிஸில் வந்து செட் பண்ணி வைப்பாங்க. ஏன்னா பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸில் வந்து சில எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க காய வைக்கிறதுக்கு. அந்த டைம் திடீர்னு மழை பெஞ்சு வந்து எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் ஸ்பாயில் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து ரெயின் டிடெக்டர் அந்த மாதிரி ரெயின் டிடெக்டர் அந்த மாதிரி சம்திங் வச்சுருப்பாங்க. அந்த பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல்ஸ் எல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. இப்போது இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெயின் வாட்டர் பட்டோன்னே வந்து இந்த டிடெக்டர் ஒர்க் ஆகும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம் இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது மேலே வந்து ரெயின் வாட்டர் பட்டிருக்கு. மழை பெஞ்சு தண்ணி பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், சென்சார் வந்து கன்யூஸாக வந்து மழை பெஞ்சுன்னு இன்டிமேட் பண்ணிருக்கு. இந்த மாதிரி மழை பெய்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் காம்பனன்ட்ஸ் எல்லாம் வேஸ்ட் ஆகிடும். சரி, நான் என் வாய்ஸ் கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு நான் பேட்டரி வந்து டிஸ்மேண்டில் பண்ணுறேன். இந்த மாதிரி பஸ்ஸை வந்து கன்யூஸாக வச்சு உங்களுக்கு இன்டிமேட் பண்ணும்போது நம்ம அலர்ட் ஆகிடணும். காம்பனன்ட்ஸ்லாம் ஏற்றணும். இது வந்து இந்த ரெயின் டிடெக்டரில் வந்து ஹெல்ப்ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா வந்து சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் சேஃப்டி பண்ணுறதுக்கு தான் இந்த ரெயின் வாட்டர் டிடெக்டரு. இந்த வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.